ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் அனு செல்வா. ஸோ இன்றைக்கி வந்து என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு சூப்பரான சர்ப்ரைஸ் வந்து எனக்கு கொடுத்துருக்காரு. அதுதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஆக்சுவலாக நேற்று ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தோம். அதில் வந்து பேர்ட்ஸ் வச்சு நான் பண்ணியிருந்தோம். அப்போ பண்ணும்போது என் ஹஸ்பண்ட் வந்து கண்டிப்பாக எனக்கு ஏதாவது பேர்ட்ஸ் தான் வாங்கி தர போகிறாருன்னு நான் ரொம்ப ஆசையாக இருந்தேன். ஆனால் அதை விட சூப்பரான சர்ப்ரைஸ் வந்து எனக்கு கொடுத்துட்டாங்க. அந்த வீடியோ தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். அது என்ன சர்ப்ரைஸுன்றதை ஃபுல்லாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்னடா கை கடிக்கிறீங்க? கையில் தானடா இங்கே வரிச்சோ இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மேட்டுப்பாளையத்துலேருந்து பிளாக் தண்டர் போகிற வழியில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் மேட்டுப்பாளையம்லேருந்து பிளாக் தண்டர் ஒரு ஊட்டி போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்த விசிட் பண்ணிவிட்டு போங்க. ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்துச்சு, ரொம்ப மைண்டுக்கு பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே ஹாப்பியாகிடுச்சு இந்த இடத்த பார்த்தோன்னே. ஸோ இங்கே பாருங்கள், க்யூட்டான இதெல்லாம் இருந்துச்சு. கீரி பிள்ளை அண்ட் லவ் பேர்ட்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. கையில் வந்து உட்கார்றது அழகாக இருந்துச்சு. ஸோ இதுக்கான சார்ஜஸ் பார்த்தீங்க அப்படின்னா 100 rupees தான். அண்டு குழந்தைங்க நீங்கள் 3 years ப்ளஸ் இருந்தாங்க அப்படின்னா அது அவங்களுக்கும் வந்து நீங்கள் 100 rupees பே பண்ணணும். அண்டு இது வந்து டைமிங் எப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் 10லேருந்து ஈவினிங் 6 o'clock வரைக்குமே இருக்குது. நெக்ஸ்ட்டு நான் வந்து பார்க்க போகிறேன் அந்த அலெக்சாண்டர் பேரட். நீங்களும் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். என்னென்ன கொடுங்கம்மா? பேக் ரிஷா ஹாப்பியா? இந்த கிட்ட கொண்டு போ தட்டை. எங்க? ரிஷா தட்டுல போய் எவ்வளோ இருக்கு? இவன் வேற மேல உட்காந்துருக்காண்டா. கடிச்சிடாத. ஜாலியா இருக்க. திரும்ப இந்த பக்கம். இவன் பாரு ரொம்ப நேரம் என்கிட்ட வந்து செட்டில் ஆயிட்டான். என்னை விட்டு போக மனசு இல்லையா அவனுக்கு? தலைவரே என்ன பண்றீங்க? விளையாடுது பேர் பூந்து. நடக்காத வீடு.
குட்டி பாருங்க கீழே கொத்திரும் ரிச்சு கோயிடா ஷோல்டரில் வை ரிச்சுக்கு கையை நீட்டு கையில் வை இங்கே கை கட்டுறா சும்மா வை உடனே வாங்கிக்கலாம் வை போ அவனுக்கு கையில் வை Hello, say hi. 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 Hello. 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 Madhya. அச்சு ஃபைனலாக நான் ஆசைப்பட்டு என் அலெக்சாண்டர் செல்லக்குட்டியை நான் கையில் எடுத்துகிட்டேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த சர்ப்ரைஸ் கொடுத்த என் ஹஸ்பண்ட்க்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். நீங்களும் இந்த வீடியோ ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏ பிரியா ஜோப்ல ஏன் என்னது ஆனா செயின் பார்த்துக்கோங்க, செயின்ல கட் பண்ணிரும். கம்மல் செயின். ஆமா ஹாய் கிட்ட வச்சுக்க.
பொறுமையாக வந்து